திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 1051, அதிகாரம் இரவு. கோரைக்கால் ஆழ்வார் என்பவர் ஔவையார் காலத்தில் வாழ்ந்த ஒரு மகா கருமி. அவரிடம் பொருள் நாடி வரும் புலவர்களை எல்லாம் நாளை வா நாளை வா என்று சொல்லியே காலம் கடத்துவார். ஒரு நாள் ஔவையார் அவருடைய மாளிகைக்கு சென்றார். ஔவையாரை வரவேற்று ஆசனத்தில் அமரச் செய்துவிட்டு, உங்களை போன்ற தமிழ் மூதாட்டிக்கு என்ன பரிசு கொடுத்தாலும் தகும், அதனால் நாளை வாருங்கள், ஒரு யானையை பரிசாக தருகிறேன் என்றான். மறுநாள் ஔவையார் சென்றபோது, இந்த வயதான காலத்தில் யானையை எப்படி சமாளிப்பீர்கள்? எனவே குதிரை ஒன்று தயாராக இருக்கிறது, நாளை வந்தால் வாங்கிக் கொள்ளலாம் என்று அனுப்பிவிட்டான். மறுநாள் வந்தபோது குதிரை வேகமாக ஓடும், அதில் ஏறினால் நீங்கள் விழுந்து விடுவீர்கள், எனவே நாளை வந்தால் நல்ல கறவை எருமை தருகிறேன், கையோடு இழுத்து கொண்டு போகலாம் என்றான். ஔவையாரும் சலிக்காமல் மறுநாள் வந்தபோது, உங்களால் எருமையிடம் பால் கறக்க முடியாது, நாளை வந்தால் உழுகின்ற எருது 2 தருகிறேன் என்றார். மறுநாள் வந்தபோது, உழவு எருதுகளை உங்களால் பராமரிக்க முடியாது, அதனால் நல்ல புடவை ஒன்று தந்து விடுகிறேன், உங்களுக்காக சிறப்பாக நெய்ய சொல்லியிருக்கிறேன், நாளை வந்து விடுங்கள் என்றான். ஔவையார் மறுநாள் சென்றபோது தாங்க முடியாத வயிற்று வலி என்று வேண்டுமென்றே படுத்துக்கொண்டு தனது பணியாளனை அனுப்பி நாளை வாருங்கள் என்று சொல்லும்படி செய்தான். அப்போது ஔவையார், கரியாகி பரியாகி கார் எருமை தானாகி எருதாகி முழப்புடவையாகி திரித்திரியாய் தேரைக்கால் பெற்று மிக தேய்ந்து கால் நோய்ந்ததே கோரைக்கால் ஆழ்வான் கொடை என்று பாடியதும் அவனுக்கு உண்மையிலேயே வயிற்று வலி வந்துவிட்டது. உடனே ஔவையாரிடம் ஓடி வந்தான். அப்போது ஔவையார், உன்னிடம் தானம் கேட்டு நடந்து கால் தேய்ந்தவரின் வலிதான் இன்று உனக்கு வயிற்று வலியாக வந்துள்ளது என்று சொல்லிவிட்டு சென்றார். கொடுக்கும் தகுதியுடையவரை கண்டால் அவரிடத்தில் பொருள் கேட்கலாம், அவர் இல்லை என்று சொன்னால் அது அவருக்கு பழியே தவிர கேட்டவருக்கு அல்ல என்பதை இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். இல்லாமையால் கேட்பது பழி, இருந்தும் கொடுக்காமல் இருப்பது பெரும்பழி.